Hi friends, welcome to Home Kit Tamil channel. இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் நேம் வந்து புதினா துவையல். இந்த துவையல் வந்து நிறைய ரெசிபிஸ்க்கு சைட் டிஷ்ஷாக செட் ஆகும். ட்ராவலிங்க்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். சாதாரண ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். புதினா துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: 2 கட்டு புதினா, 2 கைப்பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை 1 கைப்பிடி, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணது, சின்ன தக்காளி, இஞ்சி, புளி, பெருங்காயம், தனியா 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் வந்து கசப்பு தெரியும், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும், காஞ்ச மிளகா பெருசு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 15 மிளகாய் எடுத்திருக்கேன், தாளிக்க எண்ணெய், நல்லெண்ணெய், கல் உப்பு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு பொருளாக வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடான அப்புறம் காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் தனியா, நெக்ஸ்ட் சீரகம், வெந்தயம், நெக்ஸ்ட் புளி, இஞ்சி, நெக்ஸ்ட் பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வெங்காயம், வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அந்த தக்காளியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது 3த்தையும் போட்டு தட்டு போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போ இந்த போட்ட பொருளெல்லாம் வதங்கும் போது ஃபுல்லாக சுருங்கிடும். இப்போ தட்டு எடுத்துட்டு எல்லாமே சேர்த்து கலக்கி வதக்கி விடுங்க. மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இங்கே பாருங்க, இப்போ நல்லா ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி இறக்கி கீழே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது ஃபேன் காத்துல ஆற வச்சு ஜார்ல போட்டு கல் உப்பு போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது மாரி ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாம நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கெட்டுடும். இப்போ தாளிக்கிறது எப்படின்னா, ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கணும். கடுகு பொரிஞ்ச அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க துவையில ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் டு 10 மினிட்ஸ் இது கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கினே இருக்கணும் நல்லெண்ணெயிலேயே. இங்கே பாருங்க, இப்போ லைட்டாக கலர் மாறி இருக்கு. நீங்கள் இப்படி வதக்கின்னு இருக்கும்போது உங்களுக்கு எண்ணெய் பத்தலை, ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்ததுன்னா அப்படியே எண்ணெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போதான் கெடாமல் இருக்கும். எண்ணெய் அதுக்கு தான் ஊற்றி வதக்குறது. இப்போ பாருங்க, கலர் எவ்வளோ டார்க்காக மாறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இங்கே பாருங்க, நம்ம புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கெடாமல் இருக்கும். வெளியே வச்சிங்கன்னா கெட்டுடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கிட்ட அப்படியே நல்லாயிருக்கும். இது உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக நல்லெண்ணெயிலே செஞ்சனால ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.